ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். ஸோ இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்ரித்சரில் இருக்கோம். தருமபுரியிலேருந்து கன்னியாகுமரி போய்ட்டு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் அண்ட் லடாக் பைக் ட்ரிப்பில் எத்தனாவது நாள் இன்றைக்கி? 26th 26வது நாள். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ எஸ், ட்ரிப்பை முடிஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஸோ நம்ம இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர் அப்படிலாம் டெல்லி போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினில் வந்து பார்சல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான். போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு எந்த அளவுக்கு நமக்கு வந்து ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்குதோ பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். சக்ஸஸ்ஃபுல்லாக இது வரைக்கும் முடிச்சிட்டோம் ட்ரிப்பு, எந்த ஒரு இதுவும் இல்லாமல். ஸோ இனிமேல் வந்து வீட்டுக்கு சேஃபாக போகிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்க். கிளம்பலாமா? பேக்கிங் எல்லாம் பண்ணிட்டோம். பாருங்கள், நான் மேலே ஏறி நின்றுருக்கேன். கீழே எல்லாம் அந்தளவுக்கு கலீஜாக இருக்குது. போய் சாப்பிட்டு வந்துடலாம். அந்த வழக்கம் போல் நம்ம சாப்பிட்டோம் இல்லையா அம்ரித்சரில், அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஓகே, ஃபேஸ் பிரேக்ஃபாஸ்ட், சப்பாத்தி, ஆனியன் குருமா. எக்ஸ்ட்ரா வந்து பர்கர் சொல்லியிருக்கோம், ரெடி ஆகிட்டு இருக்கு. வந்தோன்னு அதையும் சாப்பிட்டு ஓடிடலாம் அந்த ஊர் ஓட்டு. பர்கர் வந்து விட்டது. இன்னும் மஜா வரும். எல்லாம் எடுத்துட்டியா? வாட்டர் கேன் 2 இருக்கு, எடுத்துக்கோ மறக்காம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வெக்கேட் பண்ணியாச்சு. எடுத்துகிட்டு கிளம்பலாம். உண்மையில் அப்படியே லக்கேஜு குடி எனக்கு வேணாம், நான் குடிச்சிட்டேன். ஹேய், கன்னில் ஷூட் பண்ணுது அந்த பாப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாய் தோடா. அப்படியே செம்மையான பார்க்கிங்களா, எவ்வளோ சேஃப்டி. கடவுளே, நல்லபடியாக ஒரு இடமே. அம்ரித்சர் விட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 228 கிலோமீட்டர்ஸ் போகணும். எங்கே? சண்டிகருக்கு. கூகுள் மேப் 4 மணி நேரம் 5 நிமிஷத்தில் போய் சேருவேன் சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லுது. ஸோ 4 மணி நேரம்னு ரவுண்டாக வச்சா கூட 4 மணிக்குன்னு சொல்லுது. பார்ப்போம், ஒரு 3-3:30க்கெலாம் போயிடும்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. எந்த ஒரு ரெஸ்ட் எடுக்காமல் போனால் போயிடலாம். சிங்கிள் ஸ்விட்சில் போகலாமா டபுள் ஸ்விட்சாக என்னென்னு தெரில, பார்ப்போம். ஸோ அம்ரித்சர் பற்றி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் லைஃப்பில் இன்னொரு டைம் நான் வந்து இந்த ஊருக்கு வரவே மாட்டேன். என்ன ஒன்று, வாகா பார்டர் தான் வந்து போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. வாகா பார்டர் தான் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை என் லைஃப்பில் இருந்தது. அது எப்படியோ நான் போய் பார்த்தாச்சு கண்ணில். ஸோ இனிமேல் அவ்வளோதான். பஞ்சாப் ஒர்ஸ்ட் சிட்டி, பஞ்சாப் இது என்னது அம்ரித்சர் ஒர்ஸ்ட் சிட்டி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அம்ரித்சர் டோல்வே. அம்மா, டோல்கேட், ஃபஸ்ட்டு டோல்கேட் நீங்கள் நாம் கிராஸ் பண்ணுறோம். எவ்வளோ கேவலமாக இருக்குது பார்த்தீங்களா? பெட்ரோலு சுத்தமாகவே இல்லை பாருங்கள், தெரியுதா? ஒரே ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. லோ ஃபியூல் ஃபுல்லாக. நான் தான் போடல வேணும்னு, ஏன்னா போகிற வரைக்கும் போட்டோம், அப்புறமா பக்கமாக போயிட்டு அது தகுந்த மாதிரி அளவாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் ட்ரெயினில் பார்சல் போட போகிறோம் பைக்கு. ஸோ அவங்க ஃபுல்லாக டேங்கு ஃபுல்லாக எம்டி பண்ணிட்டு தான் வந்து ஏற்றுவாங்க, பார்சல் பண்ணுவாங்க. அதனால் என்ன ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் என்னென்னா, அந்த எடுக்கிறாங்கல்ல பெட்ரோலு, அது வந்து நமக்கு ரிட்டர்ன் கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வச்சுக்குவாங்க.
ஸோ அதனால தான் வந்து நான் சும்மா எதுக்கு இருக்கட்டும் ஃபுல்லாக காலியாகட்டும் அப்படின்ட்டு தான் நான் விட்டுட்டேன். பார்க்கலாம், லைட்டாக காலியாகி அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பங்கில் போட்டுக்கலாம். ஏன்னா அது ஹைவே தானே, பெட்ரோல் பங்கு அப்பப்போ அடிக்கடிக்கு இருக்கும். அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம் பக்கத்தில். ஜலந்தர் அவுட்டர் பைபாஸில் போயிட்டுருக்கோம். ஸோ இதுவும் லைட்டாக ஒரு ரிங் ரோடு மாதிரி தான். ரைட் எடுத்தோம்னா ஜம்மு போகிற மாதிரி இருக்கும், லெஃப்ட் எடுத்தால் பத்தன்காட் போகிற மாதிரி இருக்கும். ஸோ பத்தன்காட் போய் கூட நம்ம சண்டிகர் போகலாம், ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் சுற்று. அதனால் அப்படியே டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். பட் ஆனால் ரோடு என்னமோ சின்னதாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த சர்வீஸ் ரோடு இல்லையாட்டுங்க சைடில் எல்லாம் லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாமே இதில் தான் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. பெட்ரோல் இல்லாமல் நின்றுமோன்னு வேறு பயமாக இருக்குது. போயிட்டோம்னா போதும், சண்டிகர் போயிட்டு ட்ரெயினில் போட்டு நம்ம ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். ஃபஸ்ட்டு பெங்களூரில் அவ்வளோ டிராஃபிக் ஆகும். இந்த இந்தியாஸ் நம்பர் 1 சிட்டி ஓகேங்களா டிராஃபிக்கில் பெங்களூரு. அதுவே பரவாயில்லங்க, நம்ம ஊர் பெங்களூரே பரவாயில்லாம். அவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் கொஞ்சம் எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக நீட்டாக டீசெண்டாக போவாங்க. இங்கெல்லாம் அப்படி இல்லை. ஒர்ஸ்ட்டுனா ஒர்ஸ்ட்டு, ஹெவி ஒர்ஸ்ட்டு. எதுக்குடா வந்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. டைம் 3 மணி ஆகிவிட்டது. கூகுள் மேப்பை நம்பி வந்ததுக்கு வச்சு செஞ்சிருச்சு. ஒரு 2-3 கிலோமீட்டராக ரோடு ஃபுல்லாக இப்படி எல்லாம் உடச்சி போய் தான் கிடக்கு. ஆஃப் ரோடாக மாட்டிக்கிட்டோம், நல்லா மாட்டிக்கிட்டோம். பேசாமல் அப்படியே டெல்லி ஹைவேலேயே போயிட்டு அங்கே வேணால் லெஃப்ட் எடுத்து போயிருந்தா கூட இருக்கும். பைபாஸ்னு போட்டு இதில் வந்துருச்சு. இப்போ ரோடு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் பார்க்கலாம். ஹைவேவாக தான் இருக்கும் போல். பாய் ஹாய் க்ரோ, ஹாய் ஹாய். சண்டிகருக்கு இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. சரியான தூக்கம். ஸோ அதனால் அப்படியே நிறுத்திட்டு யூஸ் கைஸ். இது நான் கூட எங்கேயோ இது ஒரு வில்லேஜ் ரோடாட்டங்குதுன்னு நினச்சேன். பார்த்தா சடனாக தூக்கிட்டு வந்து ஹைவேல ஜாயின் பண்ணி விட்டுருச்சு. எக்ஸ்பிரஸ் ஹைவேல வேறு லெவலில் இருக்குது ரோடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் நம்ம சண்டிகர். ஸோ இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு 17 கிலோமீட்டர் இருக்குது. போய் தான் விசாரிக்கணும். நாளான்னைக்கு ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது, அது என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. காய்ஸ், இந்த மாதிரி ரவுண்டான மட்டும் 40க்கு மேலே இருக்குது இந்த சண்டிகரில் சிட்டிக்குள்ளார. போர்டு போட்டிருக்காங்க, பார்த்தேன் 41 அப்படின்ட்டு. அப்புறம் செக்டார்ஸ் 10, 16, 23, 22, 17, 9ன்ட்டு இருக்குது இல்லையா. இந்த மாதிரி ரவுண்டான மட்டும் 40க்கு மேலே இருக்குது. காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி ரவுண்டான வாசம் வந்து எங்கே பாருங்கள் 38, 37, 36, 24. அப்பா இத்தனை ரவுண்டான. நானே என்னடா இப்போ சுத்தன இடத்தையே சுற்றிக்கிட்டு இருக்குமா அப்படின்னு நினச்சேன். அப்புறமா தான் தெரியுது ஃபுல்லாக சிட்டி ஃபுல்லாக அந்த மாதிரி ரவுண்டான போட்டு வச்சுருக்காங்க. 2, 1, 0. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
சண்டிகர். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கோம். ஸோ மேட்ருக்கு வரேன். வந்தோடனே நாங்கள் போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போய் விசிட் பண்ணோம். ஸோ விசிட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க டீட்டெயிலாம் சொன்னாங்க. எல்லாம் ஓகே, பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் மட்டும் கொஞ்சம் டவுட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பார்சல், அந்த லக்கேஜ் விஷயம் எல்லாமே க்ளீனாக விசாரிச்சிட்டோம். ஸோ வந்து நாளைக்கு காலையில் கொஞ்சம் நேரமாக வாங்க, ஃபஸ்ட்டு டிக்கெட் புக் பண்ணுங்கள், அப்புறமா நம்ம வந்து பைக் பார்சல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ நாளைக்கு வீடியோவில் தான் தெரியும் பார்சல் பண்ணுறோமா என்ன ஏதுன்ட்டு, டிக்கெட்லாம் கிடைக்குமா என்ன ஏதுன்ட்டு. ஸோ நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து சாப்பிட்டு நாங்கள் படுத்து தூங்க போகிறோம். சரியான ஒரு டயர்டு. ஸோ பாய் பாய் பாய். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5 மணி. ரிசர்வேஷன் பண்ணுறதுக்காக வந்து படுத்துட்ருக்கோம், எமர்ஜென்சி ரிசர்வேஷனாக. ஆனால் எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் படுத்திகிட்ருக்காங்கன்ட்டு. சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனில் லடாக் ட்ரிப், K2K பைக் ட்ரிப் ஃபினிஷ் பண்ணிட்டு படுத்துட்ருக்கோம். கண்ணெல்லாம் கப்ப கப்போன்னு எரியுது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. ஸோ காலையில் 5 மணிலேருந்து வெயிட் பண்ணி டிக்கெட் வாங்கிட்டோம். எப்படியோ ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். வழக்கம் போல் ரொட்டி சாப்பாடு தான். மதியமாக போயிட்டு குளிச்சுட்டு வண்டி பேக் பண்ணிடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். கிளியராக சொல்கிறேன், ஓகே? பொறுமையாக இருங்க. பொறுமையாக எல்லாம் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். எவ்வளோ பைக் இருக்குது பாருங்கள். मानसिक तैयारी बाद में की जाएगी, क्योंकि सिस्टम गलत है तो उसके வண்டி ஃபுல்லாக பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு 1/2 hour. பைக்கை மட்டும் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா போதும். பார்த்தாலே பயமாக இருக்காங்க நின்றுட்டு இருக்க வண்டியெலாம். அவனுக்கு பாட்டு தூக்கி போட்டு சடா போட்டால் நோட்டிஸ்ட்டு ஏறானுங்க. பார்க்கலாம், நல்லபடியாக வந்துட்டுன்னு ஒரு நம்பிக்கை தான். ஓகே, அதோட இது பிடிச்சிட மேலே. வண்டி பாருங்கள், பேக் பண்ணிட்டிங்க எடுத்துகிட்டு வந்துட்டோமா. ஸோ இங்கே வந்து நாம் வந்து ஃபார்ம் வாங்கணும். ஃபார்ம் வாங்கிட்டு நம்ம அதில் வந்து இன்சூரன்ஸு, ஆர்சி ப்ளஸ் வந்து நம்ம ஆதார் அதை வச்சு நாம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம்னா நம்பர் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா பேப்பர் ஒர்க்கும் வந்து முடிஞ்சிருச்சு. வந்து இன்றைக்கி நைட்டு, அதாவது இன்றைக்கி ஃப்ரைடேனா நாளைக்கு மார்னிங், அதாவது சாட்டர்டே மார்னிங் 3:30 வந்து ட்ரெயின். ஸோ நீங்கள் கூட ஒருத்தர் வச்சுட்டு இருந்தீங்கன்னா தான் வேலை ஆகும். ஏன்னா தனியாக வந்தீங்கன்னா அவனுக்கு கண்டு கூட மாட்டாளுங்க. ஸோ அதனால் யாரோ ஒருத்தர் இங்கே இருப்பானுங்க, அவனுங்களை வந்து கூப்பிட்டு இது மாதிரி நாங்கள் பார்சல் பண்ணோம் பைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு 500, 1000 அந்த ரேஞ்சுக்கு. ஏன்னா அவனுங்களே பைக் பார்சல் பண்ணி வந்து ஏற்றி விட்ற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க ஓகே, ஏன்னா இந்த வேலை செய்கிறவங்க ஓகே, அதாவது இந்த லோக்கல் பசங்க வேலை செய்கிறாங்க இல்லையா, அவனுங்க ஓகே. அந்த பசங்களை விட்டு அந்த ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவளுங்க மட்டும் அவனுங்களும் இது டென்ஷன் ஆகுது. கரெக்டாக அவன் வேலை என்ன கவர்மெண்ட் ஜாப்னா அது ஜாப்பு பண்ணணும் தான் வேலையை கரெக்டாக கண்டு கூட மாட்டாங்க. வந்து நாம் நின்றுக்கிட்டே இருக்கணும். அதே அவங்க லோக்கல் பீப்புள்ஸ் அந்த பசங்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த பசங்கள்லாம் போனாங்களா உள்ளார அவனுங்க பாட்டு போய்ட்டு அவனுங்க பாட்டு பேசிட்டு கொடுத்துட்டு அவனுங்க பாட்டு எடுத்துகிட்டு வேலை பட்டுன்னு வேலையாகுது அப்போ. ஏன்னா எல்லாம் கொஞ்சம் கமிஷன்லாம் போகும் இல்லையா, அதனால. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ், ஏதாவது கான்டாக்ட்ஸ் வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பர்சனலாக ஏதாவது பேசணும் அப்படின்னாலும் இன்ஸ்டாகிராமில் வந்து கேளுங்க, டவுட் ஏதாவது இருந்தால். பார்சல் முடிச்சுட்டு வந்து ஸ்நாக்ஸாக வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ப்ளஸ் வந்து மேகி சாப்பிட்டுட்ருக்கோம். சரியான பசி. ஸோ பசிக்கு ஏதாவது சும்மா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இது சொல்லியிருக்கோம். எப்படியோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம் இல்லையா, அந்த ஒரு இதில் சரி வந்த அர்ஜென்ட்டில் இதே சொல்லி சாப்பிட்டுட்ருக்கோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பேக் பண்ண வேண்டியது தான். டைம் வந்து 1:30 ஆகிருச்சு நைட்டு. ஸோ ரூம் வெக்கேட் பண்ணிகிட்ருக்கோம். பார்சல் பண்ண வண்டி போயிட்டு நம்ம லோட் பண்ணோம் இல்லையா, ஸோ லோட் பண்ணிவிட்டு நாமளும் போயிட்டு லக்கேஜெல்லாம் வைக்கலான்ட்டு லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். சரியான தூக்க கலக்கத்தில் இருக்கும்.
இன்னும் லோடு பண்ணலை. இதுதான் நாம் போக வேண்டிய ட்ரெயின், சண்டிகர் டு யஸ்வந்த்பூர் பெங்களூரு. எப்போ லோட் பண்ணுவாங்கன்னு தெரில. லோட் பண்ணிவிட்டு போயிடலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் யாரையுமே காணோம். ஆனால் போக வேண்டிய வண்டி எல்லாமே பின்னாடி தான் எனக்கு தெரியுதுங்களா. நான் வந்து லக்கேஜெலாம் லோட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன் பின்னாடி. வண்டி இன்னும் லோட் பண்ண கிடையாது. போய் சத்தம் போட்டு சண்டை போட்டு தான் ஏற்றிட்டுருக்கோம். ஏற்றுல நெக்ஸ்ட்டு ட்ரெயினில் அனுப்புகிறோம் அப்படின்னாங்க. இல்லை நாங்கள் புக் பண்ணதே வந்து நாங்கள் இதே ட்ரெயினில் போகிறோம். ஸோ சேம் ட்ரெயினில் எங்களுக்கு வந்து பார்சல் போடணுன்னு தான் சொல்லி நாங்கள் டிக்கெட் புக் பண்ணோம் அப்படின்னு சண்டை போட்டு இப்போ ஏற்றின எக்ஸ்ட்ரா பாக்ஸ் எல்லாம் இறக்கிட்டு நம்ம வண்டி ஏற்றிட்டு இருக்காங்க. போய் பார்க்கணும். ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். வண்டியை லோட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். நான் பானு முன்னாடி போய் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் லோட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். ஒர்ஸ்ட்டு சரியான ஒர்ஸ்ட் சர்வீஸு. பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோஸ்லாம் ஆட் பண்ணோம் இல்லையா. பாக்ஸ்லாம் அது மேலே போட்டு வண்டி மேலே ஏறி நின்றுக்கிட்டு நானே வண்டி மேலே கால் வச்சு ஏறினதில்ல. மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏசி டயர் செகண்ட் கிளாஸு. ஸோ இதில் தான் நம்ம வந்து இப்போ 2 நாளைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். பெட்ஷீட், தலைவாணி, ஸ்க்ரீன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோமோ இப்போ ட்ரிப் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இன்றைக்கி வந்து மண்டே 5:30 ஆகுது டைமு. பெங்களூர் வந்தாச்சு. போய் வண்டியை பைக்கை வெளியே எடுத்துட்டாங்களா இல்லையான்னு போய் பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கேன். ஸோ இறங்கணும், லக்கேஜெல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் ஃபஸ்ட்டு வண்டி பார்க்கலான்ட்டு ஓடி போயிட்டுருக்கேன். ஹியர் இஸ் அவர் பைக். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்னென்னா போயிருக்கு என்னென்னா போகலன்னு. கேட் பாஸ் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கோம். வண்டி சும்மா நான் வெளியே பார்த்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. இன்னும் அதெல்லாம் பார்சல் எல்லாம் ஃபுல்லாக அந்த பேக்கிங்லாம் பிரித்து பார்த்தா தான் தெரியும் என்ன ரேஞ்சில் இருக்குன்ட்டு. எஸ், கேட் பாஸ் வாங்கியாச்சு. ஸோ கத்தி அறுக்கிறதுக்கு பார்சல் ஓப்பன் பண்ணிடலாம். வண்டியை ஃபுல்லாக பிரிச்சாச்சு. எந்த ஒரு டேமேஜும் இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இது ஒன்று உடஞ்சி போயிருக்கா, ப்ளஸ்ஸு இது ஒன்று உடஞ்சி போயிருக்கு. மற்றபடி இன்னும் வேறு எங்கேயும் எனக்கு தெரியல. ஒவ்வொன்றா தான் தெரிய வரும்னு நினைக்கிறேன். பெட்ரோல் பங்க் இங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ஸில் இருக்காமா. வண்டி தள்ளிட்டே போய் போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தள்ளிட்டு போய் போட்டு வந்துட்டு கிளம்பலாம். பெட்ரோல் போட்டாச்சு. ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு டீலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போ நம்ம வண்டி. சூப்பரில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில் வந்து எல்லா லக்கேஜும் எடுத்து கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். பெங்களூரில் இருக்க என்னோட மாமியார் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு நம்ம ஊருக்கு பாய்